हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल इनकी वीडियो रेशनल नंबर्स एक्सरसाइज 9.2 क्वेश्चन नंबर 2 पाकल फाइंड इतना सब्ट्रैक्शन फर्स्ट पाकल 7/24 माइनस 17/36 नम्बर रेंडु रेशनल नंबर्स कोडुत्तु डिनोमिनेटर डिफरेंटा जस्ट नम्बर क्रॉस मल्टिप्लिकेशन पण्णिट्टु नम्बर वंदु सब्ट्रैक्ट पण्णुवोम आना इंगे वंदु अदोड ईसिया पण्णलाम एना पाथिंगना डिनोमिनेटर पाथिंगना रोम्ब बिगर नंबरा इरुक्कु इप्पो नम्बर क्रॉस मल्टिप्लिकेशन पण्णिट्टु डिनोमिनेटर मल्टिप्लाई एल्लाम पण्णिंगना वंदु रोम्ब कष्टमा आयिडुम अदनाल रोम्ब ईसिया एप्पडि पण्णलाम पाक्कलाम फर्स्ट 24 कुम 36 कुम एलसीएम एडुत्तुक्कलाम डिनोमिनेटर रोम ग्रेटर नंबरा डबल डिजिट नंबरा नहीं एलसीएम ईसिया टू टेबल्स एड़कलाम टू ट्वेल्सा 24 इत वो टू एटीन सार वो इन टू वन सार थ्री मटा टू वन सार टू कैरी वो ना टू एट्सा 16 नेक्स्ट 12 एन एंतम पाकन टू टेबल्स तिरपी टू टेबल्स एड़कलाम टू सिक्स आर ट्वेल्व टू नईन सार 18 नेक्स्ट टू टेबल्स पड़ना टू थ्री सार सिक्स नईन वरादा की इकें नेक्स्ट थ्री टेबल एड़कल थ्री वन सा थ्री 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 सा नयन अगेन थ्री टेबल थ्री इत वन अब इलाक थ्री वन सा इत पाक्स टाइम्स ना एल्क्रेन इंब एलसीएम एलसीएम पाती मल्टिप्ले पड़नों टू इंटू टू इंटू टू इंटू थ्री इंटू थ्री टू टू सा फोर फोर टू सार एट एट थ्री सार ट्वेंटी फोर इंटू थ्री पाती 72 वो एलसीएम 72 कैपिटाच इंब पड़ेना इत रे डिनोमेटर बदल सेंेम डिनोमेटर नंबर वैसे एलसीएम पटको नेक्स्ट इं पाती 24 अंदर इवंटी टूवे ट्वेंटी फोर टेबल्स मारे एवंटी फोर टेबल्स 72 एतने टाइम्स होवेंटी फोर इंटू थ्री सार ट्वेंटी फोर थ्री सार पाती 72 वो अंत टाइम थ्री न्यूमरेटर मल्टिप्ले पड़ो अब मल्टिप्ले पड़ी 7 3 21 सब्ट्रैक्शन सैन इं सब्ट्रैक्शन सैन पड़ेंगे नेक्स्ट अड़ता पड़ी 36 पाती अतको 36 टेबल्स 72 एतना टाइम्स होती 36 टू सार पाती 72 वो टू सिक्स आर ट्वेल्व टू थ्री सार सिक्स 72 वो टू टाइम्स वो अंत टाइम्स एतको अंत टू टाइम्स ए 36 टेबल्स 72 वो टू टाइम्स अंत टाइम्स न्यूमरेटर मल्टिप्ले पड़ो अब 17 टू सार पाती 34 इंब इना पड़नों सब्ट्रैक्ट पड़ो इतना रफ कॉलत्तिल पोट्टुको इं वो पॉजिटिव नंबर नेगेटिव नंबर प्लस माइनसों नाम पड़ो सब्ट्रैक्ट पड़े ग्रेटर नंबर सैन पड़ो अब मोदी सब्ट्रैक्ट पड़को 34 ट्वेंटी वन सब्ट्रैक्ट पड़ी 13 वो ग्रेटर नंबर सैन पाती माइनस माइनस 13/72 डिनोमिनेटर मरकाम इतक रिड्यूस पड़ा है रेमे वर टेबल होगा अब इतना आंसर वांग नेक्स्ट सम पाकल सेकेंड सम 5/63 माइनस माइनस ऑफ माइनस 6/21 फर्स्ट इत माइनस नम्बर उल्ले मल्टिप्ले पण्णिक्कलाम 5/63 अब माइनस पाती ब्राकेट अब अर्थम माइनस इंटू माइनस मल्टिप्ले मारी माइनस इंटू माइनस प्लस अर्थम इत नम्बर प्लस एड़े माइनस इंटू माइनस प्लस 6/21 एल्दिक्कलाम इना पड़ेना नहीं रेंडु रेशनल नंबर अब नम्बर क्रॉस पड़े की डिनोमिनेटर मल्टिप्ले पड़ो आना डिनोमिनेटर वो डबल डिजिट नंबर कुछ वो कष्ट नम्बर पड़े पाती एलसीएम एमारी डिनोमिनेटर रोम नंबर नम्बर एलसीएम एम पाती 7 टेबल्स 7 9 जार 63 7 3 जार 21 अदमारी 3 टेबल्स 3 3 जार 9 3 1 जार 3 नेक्स्ट 3 1 जार 3 इप्पो नम्मना एलसीएम एडुक्कणुम एलसीएम ईक्वल टू 7 इंटू 3 इंटू 3 7 3 जार 21 21 इंटू 3 21 इंटू 3 मल्टिप्ले पण्णि पारुंग 3 1 जार 3 3 2 जार 6 63 वरुम इप्पो एलसीएम पाथींगन्ना 63
இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த எல்சிஎம் வந்து பார்த்தீங்கனா 63 அதை வந்து நம்ம காமனா எடுத்துக்கிறோம் காமனா 63 னு எடுத்துக்கோங்க இப்போ இந்த 63 யும் இந்த 63 யும் எடுத்துக்கோங்க 63 டேபிள்ஸ்ல 63 எத்தனை டைம்ஸ் போகும் 1 டைம் அதனால 5 அந்த டைமை வந்து நம்ம நியூமரேட்டர்ல மல்டிப்ளை பண்ணனும் 5 ஒன்ஸ் ஆ 5 நெக்ஸ்ட் ப்ளஸ் இப்போ 21 டேபிள்ல 63 எத்தனை டைம் போகுதுன்னு பாருங்க 21 இன்டூ 3ஸா 3 ஒன்ஸா 3 3 டூஸா 6 3 டைம் போகுது அந்த டைம் எடுத்து மேலே மல்டிப்ளை பண்ணுங்க 6 3ஸா 18 இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் இந்த 18 ஃபைவையும் ஆட் பண்ணுறோம் 18 ஃபைவையும் ஆட் பண்ணிங்கன்னா 23 வரும் இப்போ 23 இந்த டினாமினேட்டர் மறக்காமல் எழுதிடுங்க 63 அப்போ 23/63 தான் இதோட ஆன்சர் வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம் தேர்ட் சம் -6/13 -7/15 இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற இந்த -6/13 அப்படியே எழுதிக்கோங்க இந்த மைனஸ் மைனஸ் ஆஃப் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்னா ப்ளஸ்ஸு அப்போது ப்ளஸ்ன்னு எழுதிக்கோங்க இங்கே 7/15 அப்படியே எழுதிக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் எல்சிஎம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும் 13 வந்து அப்படியே தான் வரும் அதே மாதிரி 13 எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்சிஎம் எடுத்தாலும் அதே தான் வரும் நம்ம 13 ஒன்ஸாக 13 வரும் 15 எடுத்தால் 5 × 3 போட்டு திருப்பி 15 தான் வரும் அதனால் எல்சிஎம் எடுத்து பண்ணாலும் அதே தான் அது இல்லைன்னா நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் அதே தான் அதனால் நம்ம வந்து கிராஸாகவே பண்ணிடலாம் 15 6 மல்டிப்ளை பண்ணணும் 15 × 6 பார்த்தீங்கன்னா 90 வரும் இங்கே மைனஸ் இருக்கிறதுனால -90 ப்ளஸ் நெக்ஸ்ட்டு 13 7 மல்டிப்ளை பண்ணுறோம் 13 7 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 91 கிடைக்கும் அதனால் 91 போட்டுக்கிறீங்க நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற இந்த ரெண்டு டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ணணும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தாலும் இது தான் பண்ண போகிறோம் அதனால் நான் இதே மாதிரியே போட்டுக்கிறேன் 15 13 நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் அப்போ பார்த்தீங்கன்னா 195 வரும் 5 3 15 கேரி ஓவர் 1 5 1 5 6 நெக்ஸ்ட்டு 1 3 3 1 1 1 ஆட் பண்ணிங்கன்னா 5 6 7 8 9 195 வருது அப்போ இந்த 195 நம்ம காமன் டினாமினேட்டராக எடுத்துக்கலாம் இப்போது ஒரு மைனஸ் இருக்குது இங்கே ப்ளஸ் இருக்குது ப்ளஸ்ஸும் மைனஸும் மைனஸு மைனஸ் பண்ணிவிட்டு கிரேட்டர் நம்பர் சைன் போடணும் இப்போ 91 90 சப்ராக்ட் பண்ணால் 1 கிரேட்டர் நம்பர் சைன் ப்ளஸ்ஸு இப்போ 1/195 தான் இதோட ஆன்சர் வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம் -3/8 -7/11 இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளிகேஷனே பண்ணிக்கலாம் ஏன்னா 11 8 எல்சிஎம் எடுத்தாலும் அதே தான் வரப்போகுது அதனால் அப்படியே பண்ணிக்கோங்க 11 3 33 அதனால் -33 -8 7 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 8 7 56 டினாமினேட்டில் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும் 8 11 88 இப்போ என்னென்னா ரெண்டு சைனும் சேமாக இருக்குது ரெண்டு சைனும் சேமாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிவிட்டு அதே சைன் தான் போடணும் இப்போ 56 33 ஆட் பண்ணிக்கோங்க 6 + 3 9 5 + 3 8 ஆட் பண்ணிவிட்டு சேம் சைனு தான் ஆட் பண்ணிட்டு சேம் சைன் போடணும் சேம் சைனாக மைனஸ் தான் இங்கே இருக்குது அதில் மைனஸ் போட்டுக்கலாம் -89/88 வாங்க அடுத்த சம் பார்க்கலாம் 5th சம் -2/9 -6 கொடுத்துருக்காங்க இது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக இருக்கிறதுனால முதல்ல இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கலாம் அப்போது கீழே இருக்கிறத மல்டிப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து ஆட் பண்ணும் வர்றது இப்போ 9 2 18 18 + 1 19 அந்த டினாமினேட்டர் 9 எழுதிக்கணும் இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் சைன் போடுறோம் இங்கே இருக்க -6 அப்படியே எழுதிடுங்க இப்போ இங்கே டினாமினேட்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா நம்ம 1 எடுத்துக்கலாம் இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா எல்சிஎம் எல்சிஎம் வந்து 1 9 எல்சிஎம் எடுத்திங்கன்னா 9 தான் வரும் அதனால் அந்த 9 அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டு இல்லை நம்ம எல்சிஎம்லாம் எடுக்க வேண்டாம் ஜஸ்ட் நீங்கள் க்ராஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம் 1 × 19 19 -9 × 6 54 9 6 54 டினாமினேட்டில் 9 1 9
எல்சிஎம் எடுத்தும் பண்ணலாம், அப்படி இல்லாமல் க்ராஸும் பண்ணலாம். ஏன்னா டினாமினேட்டில் சின்ன நம்பர் தானே இருக்குது, அதனால் நீங்கள் வந்து க்ராஸே பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே மைனஸ் சைனாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிவிட்டு சேம் சைனே போட்டுடணும், சேம் சைனை மைனஸ் சைன். இப்போ 54 19 நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 54 19 உங்களுக்கு 73 வரும். அப்போ இங்கே மைனஸ் சேம் சைன் போடணுனால மைனஸ் 73/9. இதை ரெடியூஸ் பண்ண முடியாது. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.